மச்சான் நான் போயிருக்கேன்டா, எனக்கு ஞாபகம் இருக்குடா. எனக்கு சத்தியமா இல்லை, நம்பவே முடியல எனக்கு. ஆனால் எனக்கு அது சொன்னவனே ஞாபகம் வந்துச்சு. ஃபைனலா அந்த போர்டுக்கு வந்துட்டோம், ஜவாது ஹில்ஸு. இவங்க பாத்ரூம் அங்கே குளிக்கும், அங்கே குளிக்கும். ஆக்சுவலாக இது ரெஸ்ட்ரிக்ஷன், நான் சொன்னல, கீழே சில தடை செய்யப்பட்டுள்ளது. நான் எனக்கு நீச்சல் தெரியும்டா, நான் அச்சுன்னு வந்துடுவேன். அவர் சுத்தம் பண்ணி சொல்ல சம்மால அந்த இடத்துல செம்ம டெப்த்து வர. நான் இறங்குறான், அச்சுக்கு மேலே வரேன். எனக்கு ஏதோ வந்துருச்சுடா. சத்தியமா புள்ளிட்டு போய் சுத்தம் வந்துருச்சேன். ஏன் நீ உங்களுக்கு தெரியல, நான் பண்ணதான் உங்களுக்கு தெரியல. நீயும் அங்கிருந்து பார்த்துட்டு, நானும் உன்னை பார்த்தேன்டா. நீ என்ன பார்த்துனே இருக்க. ஒருத்த ஏதோ கத்து வாங்கித்தான் பார்த்து என்னையும் பார்த்துட்டு இருக்கானா. எனக்கு என்ன சொல்றேன்னு கூட தெரியல எனக்கு. ஆனா ஆக்சுவலாக அந்த ஃபால்ஸ் கிட்ட போகிற வைப்பே இப்படிதான் இருக்கும். ஒரு ஆறு இந்த மாதிரி ஒரு குரூசியலான சந்து, அப்படியே இந்த மலை கீழெல்லாம் வச்சு பக்காவாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல, அவங்களுக்கு பார்க்கலாம். நல்லா இருக்கும் தான் நம்பிட்டு போயிட்டு இருக்கோம், பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பீமன் ஃபால்ஸ் சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். அது எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக சொல்ல தெரியாது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது வந்தோம், பருவதமலை வந்தோமா. ஸோ அங்கேருந்து அப்படியே இது ஒரு விளாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பீமன் ஃபால்ஸ் சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு சந்து பொந்து கிந்து அப்படிலாம் பூந்து சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம். ஆக்சுவலாக ஒரு லொக்கேஷன் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ பக்கத்தில் வந்தோடனே இங்கே இன்ட்ரோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சா. ஸோ அதனால் அப்படியே இன்ட்ரோ முடிச்சுட்டு ஊர் சைடு வந்தாலே அந்த வைப் வருது பார்த்தியா, அந்த ரோடு வைப்பு, அது இல்லையே வச்சு. ஸோ அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ எடுத்துலாம் சொல்லிட்டு பேக்ரவுண்ட் சூப்பராக்கா. இங்கே இது பார்க்கும்போதே என் ஃபால்ஸில் தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு நானே நினச்சிக்கிறேன். பட் அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. அங்கே போயிட்டு ஃபால்ஸ் நல்லா இருந்தால் ஃபால்ஸை பற்றி, ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மற்றபடி ரிவ்யூ, அப்புறம் தண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மற்றலாம் அங்கே சொல்கிறேன். ஸோ அது வரைக்கும் சீனரி மட்டும் ஒரு வாட்டி ஊர் சைடெலாம் வந்தாலே அக்ரிகல்ச்சர்லாம் பண்ணுவாங்க. அவங்களும் இங்கே பிறந்துக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்கும். ஆனால் சிட்டி லைஃப் தான் அப்படின்னு அங்கே பாடுறா வயலு. வயலுக்கு பக்கத்துலேயே இது. கிளைமேட் சூப்பரா இருக்குல்ல. ஏய் வரலனா யார்கிட்டயா பர்மிஷன் கேட்டு இந்த மாதிரி பம்ப் செட்ல குளிச்சு போயிடலாம்டா. அங்க தண்ணி வரலனா விவசாயம் பண்ணுங்க, அதுல எப்பரா தண்ணி வந்தா குளிப்போம். ஆனா நல்லா இருக்குடா, வைப்பே வேற லெவலா இருக்குல்ல. அதெல்லாம் ஏலகிரி ரூட் தான் நான் போவேன், எனக்கு தெரியும்டா. சென்னையில இருந்து அதுவும் 200 கிலோமீட்டர் தான் ஏலகிரி. நம்ம அப்படியே ஆச்சு இப்போ 250 கிலோமீட்டர் மாறிச்சுல, அப்படியே ரூட் வந்து அப்படியே இந்த ரூட் தான் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதே ஃபீல்டு அப்படி இதே ஃபீல்டு தான் ஏலகிரி. கரெக்டாக இந்த ஃபீல்டு தான் தெரியும். கம்மியாக இல்லை ரோடே பாரு, வேற லெவல் ஆகிப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோடு சரியான ரோடு. அந்த ரோடு நான் பார்த்ததே இல்லை. செம்ம ஃபீல்டு. ஃபால்ஸ் நல்லா இல்லை, நல்லா இந்த ஃபீல்டு போதாடா ஓட்டினா மனசுக்கு ஃபுல்ஃபில் தான் போதும் ஓட்ட போது. ஃபால்ஸ் போயிட்டு ஃபால்ஸ்ல இறங்காத. ஃபால்ஸ் அப்படி சப்போஸ் ஃபால்ஸ் தண்ணி இல்லைன்னா மன வருத்தம் இல்லாமல் ஜாலியாக இந்த மாதிரி ஒரு வைப்பாக போகணுமா நல்லா இருக்கும். நான் ஒன்று எனக்கு என்ன ஒரு மன வருத்தம்னா, என் கூட ஒரு 2 பேரும் வந்துருக்கான், கனிஷ்கரி அப்பா எல்லாத்துக்கும் வந்துருக்கான். அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல, என்ன பண்ணுறது, எல்லாம் அதே பாருங்க ஜாலியாக. ஃபைனலாக அந்த போர்டுக்கு வந்துட்டோம், ஜவாது ஹில்ஸு. ஸோ ஜவாது ஹில்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் மஜாவா. நம்ம ஹில்ஸில் போகிறோம் மச்சான். ஹில்ஸ்ரா இது ஃபுல்லாக தோடா. ஏய் மச்சான் நிறுத்துறா, நான் ஓட்டுறேன்டா. பாதிக்கோ நானும் பாதிக்கோ. சரி. ஒருத்த லெஃப்ட்ல போடா பைத்தியக்காரா. பேசாதடா. சரியா இருக்குடா அப்பா. ஒருத்த கனிஷ்கர் தானே மிஸ் பண்ண. லெஃப்ட்ல போடா. ஏலகிரி வேற, ஜவாது ஹில்ஸ் வேறடா. பொறுமையாவே போ. சரியா இருக்குடா.
வேறு லெவலு உண்மையிலே. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹில்ஸ்க்கு வந்திருக்கேன். எனக்கு இது ஞாபகம் இருக்குது. நான் மொத்தம் ஒரு 4 பேர், ஒரு பல்சரில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஷன் ப்ரோ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ரிலா சம்திங் ஏதோ ஒரு வண்டி, 6 பேர் நினைக்கிறேன். 6 பேர் வந்திருக்கோம். இதே தான் ஜவாது ஹில்ஸ் வந்தோம். வந்துட்டு இது மேலே ஏறி இங்கே ஃபோட்டோ எடுத்தோம். பட் ஆனால் அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபோட்டோஸில் நான் வந்து வைக்கல. வச்சுருந்தா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கோம், நான் ஆட் பண்ணிருப்பேன். சத்தியமாக இல்லை, நான் நம்பவே முடியல எனக்கு. ஆனால் எனக்கு அது சொன்னவொடனே ஞாபகம் வந்துச்சு. ஜவாது ஹில்ஸ் சொன்னவொடனே சரி நம்ம இங்கே வந்திருக்கோம் சொல்லிட்டு ஒரு ஞாபகம் இருந்துச்சு. பட் ஆனால் இது இருக்குமா சொல்லிட்டு எனக்கு மேலே போனால் வியூ சூப்பராக இருக்கும். மேலே யாருன்னா இருக்காங்க? நல்ல வேலை மேலே யாரும் இல்லை. இங்கேருந்து இதே தான் அப்படியே தெரியும் எனக்கு. இதே தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ வந்தேன் ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சு வந்தேன். பட் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 12th நான் ப்ரொஃபைல் இல்லை, என்னோடய பேஜோட கவரில் வச்சுருப்பேன். பேஜ் கவரில் ஒரு நான் ஃபோட்டோ வச்சுருப்பேன். பார்த்துருக்கேன் நின்று இப்படி இருக்கும் பாரு, ஒரு செடியெலாம் இருக்கா மாதிரி என் நான் காட்டுறேன். அதில் வந்து இங்கே வரும்போது அடுத்தது 12th படிக்கும்போது 12th படிக்கும்போது ஸ்கூல் பசங்களோட வந்தேன் நான். அதே இடம் தான், மறக்க முடியாது. ஜவாது ஹில்ஸ் நான் வந்திருக்கேன். நான் ஜவாது ஹில்ஸில் போய் நான் காட்டுறேன். எனக்கு தெரியும் ஜவாது சொன்னேன், நான் சொன்னேன். இவன் தான் நம்பல. ஃபால்ஸ் போயிருக்கேன் மச்சான். நான் போயிருக்கேன்டா, எனக்கு ஞாபகம் இருக்குடா. எனக்கு நான் என்ன அவ்வளோ இதோடா, சத்தியமாக எனக்கு ஞாபகம் இருக்கு. வா போகலாம், ஹில்ஸ் போகலாம். நம்ம ஹில்ஸ் போயிடலாம். இதுக்கப்புறம் அவள் தான் ஒரே ஒரு நேரோ ரோடு தான். அதுக்கப்புறம் இதே மாதிரி நார்மலாக பார்த்தோம் பார்த்தீங்களா, பெண்டுலாம் இல்லை, பெண்டு கிடையாது. அப்படியே ஸ்லைட்ஸில் அப்படியே கிளியர் இறங்குறது. அப்படியே போனோன்னா ஒரு மரம்லாம் வரும். என்ட்ரி வந்து நான் அப்போ போகும்போது ஒரு 20 ரூபா சம்திங், 10 ரூபா 20 ரூபா சொல்லிட்டு வண்டிக்கு வாங்கியிருந்தாங்க. சின்ன ஃபால்ஸ் தான் எனக்கு தெரியும், எனக்கு சின்ன ஃபால்ஸ் தான். நான் ஃபால்ஸில் போய்ட்டு மற்றெல்லாம் கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் அக்செப்டே பண்ணலடா. நல்லா பார்க்கலாம். பஜ்ஜிண்ணா நல்லா தான் இருக்கு, காரம் இல்லை. அழகா பச்சியா? அந்த ஃபால்ஸ் போய் நான் ஆக்சுவலாக இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்குது நாங்கள் ஃபால்ஸ் போகிறதுக்கு. ஃபஸ்ட்டு போயிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், லைட்டாக செம்ம தூக்கம் வந்துருச்சா, அப்படியே போயிட்டு டீ குடிச்சிட்டு பஜ்ஜிலாம் சாப்பிட்டுட்டு அவங்ககிட்ட இந்த மாதிரி வழியெலாம் கேட்டுட்டு ஸோ இங்கே வந்திருக்கோம். இன்னும் ஒரு ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தான். ஏன்னா அந்த பீமன் ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிட்டோம். ஸோ பர் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 50 ரூபா வந்துருச்சு 2 பேருக்கு சேர்த்து. ஸோ ஃபால்ஸ் எப்படி இருக்கும் நான் ஆல்ரெடி எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கேன், எனக்கு தெரியும். சின்னதாக ஃபால்ஸ் ஆனால் இது, ஆனால் அந்த ஒகேனக்கல் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ கீழெல்லாம் ஒரு மாதிரி காட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக. அந்த சவாரி எல்லாம் போவாங்களா, ஸோ அது மாதிரி இங்கே இருக்கும். ஆனால் அங்கெல்லாம் உள்ளே விட மாட்டாங்க. பட் மேலே ஏறி ஃபோட்டோக்கும் ரெஸ்ட்ரிக்டடாக அன்றைக்கி வரமும் பண்ணியிருந்தாங்க. இப்போ பண்ணுறாங்களே ஏன் சொல்லு எனக்கு தெரியல. இப்போ பார்க்கிங் போயிட்டு பார்க்கிங் போக இவ்வளோ சொல்லிட்டு நான் வந்து பேசி எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னோன்னே கொஞ்சம் தூரம் போய் பார்க்கிங் போனதுக்கப்புறம் ஃபால்ஸில் போயிட்டு ஃபால்ஸ் எப்படி இருக்குது பார்த்துட்டு ஃபால்ஸ் அப்படியே சுற்றி உங்களுக்கு காமிச்சிட்டு 2 குழியில் போட்டு லைட்டாக தூக்கத்தை போட்டு நைட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். கூட்டம் அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு கேட்டோம். குறைவா அதிகமாக அப்படின்னாரு. பட் ஆனால் இன்றைக்கி வந்து லீவ் டேவா, கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஆனால் போகிற ரூட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வேறு ஏதோ ரூட் சொன்னார் எங்களுக்கு அந்த கடைக்காரண்ணா. அந்த ரூட்டில் போனால் வேலூர் தாண்டி அப்படியே அந்த ரூட்டில் போனால் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சுற்று இல்லை சொன்னார். ஸோ இங்கேருந்து அந்த ஊருக்கு போயிட்டு அப்படி தான் போகிறதா ஒரு பிளான் இருக்குது. அங்கே போகிற வியூஸ்லாம் சூப்பராக இருக்கும் சொல்லியிருந்தாரு. ஸோ சப்போஸ் அது போனால் நல்லா இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி இல்லைன்னா அந்த ஃபால்ஸ்லேயே வந்து சொல்லி முடிச்சிடுறேன். சரியா? என்ன சொன்னேன், வண்டி எடுத்து போய் விட்டுடுறா, நான் நடந்து வந்து அப்படியே வ்ளாக் பண்ணிவிட்டு வந்துடுறேன் நான் சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப நேரமாக நடக்கிறேன், வரவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 150 மீட்டர்ஸ் நடந்துட்டேன். யாரும் அந்த தப்பை மட்டும் பண்ணுறாதீங்க, அந்த மாதிரி வண்டியிலே போயிடுங்க. பட் ஆனால்
செம்ம காலியாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? அப்படியே எந்த சத்தமும் இல்லாமல் தனியாக பேசிட்டு ஜாலியாக விளாக் பண்ணிட்டு வருது. வேறு லெவல் வைப் தான். ஒன்று ஒன்றா ரசிக்கிறதா இருக்குது. விளாக் பண்ணாலே உங்களுக்கும் சொல்கிறதும் இல்லாமல் நம்மளுக்கும் நிறைய தெரிஞ்சுக்கிறதா இருக்குது கேட்டு கேட்டு. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கும் சொன்னால் உங்களுக்கும் புரியும். ஸோ அதனால் எல்லா விஷயத்தையும் நம்ம கேட்டு அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் அவங்களோட முத்திரையை குத்திடுங்க நம்ம சேனலில். போகலாம், அங்கே போகலாம், ஃபால்ஸ் போகலாம். ஸ்ட்ரெயிட்டாக குளியல் தான். இதோட எட்டாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு குளியலில் போட்டுடலாமா வந்துட்டு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக கெட்டப் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஃபிசிக்ஸ்லாம் பக்காவாக இருக்கும் நம்மளுக்குலாம். ஆனால் இவன் தான் சட்டை ட்ராக்கோட அப்படியே குளிக்கிறேன்ட்டான். நானும் ட்ரௌசர் மாற்றிட்டேன். போயிட்டு டேரெக்டாக குளியல் தான். அக்கா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வியூ காட்டிடுறேன். வியூ சூப்பராக இருக்கும். குளிக்கிற இடம் தான் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் அது ஃபால்ஸ் தான் காட்டுறேன் வாங்க. வண்டி நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஃபுல்லெல்லாம் எடுத்துன்னு போனால் அலோடு இல்லை. ஏய் எடுத்துன்னு போனாங்களே. ஐடன்ட் ப்ரோ. எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக காமிக்கும். ஆனால் எக்ஸாக்ட் லொக்கேஷன் கூகுள் மேப்லேயே பக்காவாக காமிக்கும். வந்தீங்கன்னா அந்த ஹில்ஸை பார்த்துட்டு அப்படியே இந்த ஃபால்ஸ் ஜவாது ஃபால்ஸ் வந்து வச்சுக்கேன். ஜாலியாக ஒன் டே ட்ரிப்பு பக்காவாக வந்துட்டு போகலாம். ஏலகிரியில் ஏலகிரினே அது ஜவாது ஃபால்ஸு. நாங்கள் வந்து உங்களுக்கு உடம்புல தெம்பும் மனசில் தைரியமும் இருக்கணும். தூக்கம் வராமல் இருந்தால் போதும். நான் இன்னும் தூங்க கூட இல்லை. நேற்று காலிலேருந்து தூங்கல. இன்னும் நல்லா தூங்கிட்டான். ஜவாது ஃபால்ஸ். பட் ஆனால் இது ஸ்மால் ஃபால்ஸ் தான். பட் ஆனால் அப்படியே பாருங்கள். ஜஸ்ட் நான் காட்டுறேன் ஒரு வியூ. மேலே இருக்கிற ட்ரெஸ் ரூம் தெரியுமா? அதான் லேடிஸ் மட்டும் இருக்குது. கடைசியாக அங்கே ஃபோட்டோ தானே நான். ஏய் ஏதோ இருக்குடா. பின்னாடி எடுத்துருவேன். நான் வந்து சும்மா பேசுகிறேன். ஆக்சுவலாக நான் சொன்னல சின்ன ஃபால்ஸ் தான். பட் ஆனால் நல்லா இருக்கும். அதுதான் ஃபால்ஸ். சின்ன ஃபால்ஸு இங்கே தானே தண்ணி. இவங்க பாத்ரூம் அங்கே குளிப்போம். சீரியஸா தெரியும். அப்போ நம்ம இங்கே நின்றுடலாம். போயிட்டு ஒரு வியூ எடுத்துட்டு இன்னும் நல்லா இருக்கும். பார்த்துவா. ஏய் நீ பார்த்து போடா. போ. நம்ம தப்பு பண்ணிட்டோம். அப்படியே வந்துருக்கணும். நம்ம இப்போ போகவே முடியாது. போனா வேணாப்பா. ஏய் வேணா ரேசா அப்படியே போகலாம். வா கீழே வழியாக போகலாம். வா. ஆழம்லாம் இல்லடா. அது ஆழம். போனால் நாக் அவுட் தான். நீ இப்படி போகலாம். இறங்கிட்டியா? ஏய் ஃபஸ்ட்டில் இங்கே தண்ணியா? இதில் தண்ணி வந்துச்சுடா நான் வரும்போது. அப்போலாம் இப்போ தண்ணியே இல்லை. ரைட்டாக சும்மா அப்படி இருக்கும். ஏய் நான் உருப்படியாக ஒரு ஃபோட்டோ தரா. அங்கே தான் எடுத்து தரல. என்ன ஒரே இது எடுத்துக்கணும். எது வீடியோ போயிட்டு இருக்கு. ஃபோட்டோவா? ஓ ஒரு ஸ்பாட் ஒன்று இருக்கு. நல்லா இருக்கும் ஸ்பாட்டு. பார்த்து வா.
ஆனால் போனாட்டி இங்கே விடவே இல்லை இந்த ஸ்பாட்டில். ஆனால் தாட்டி இங்கே யாரும் பார்த்துக்கிறவங்க இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே ஆள் இருக்காங்க பாடுறா. கீழே போய் குளிக்கிறாங்கடா. கீழே எப்படி போனா? எனக்கு அதை டவுட். அது கீழே எப்படி போனாங்கன்னு தெரியலையே. கீழே எப்படி போனாங்கன்னு தெரியல. கீழே குளிக்கிறாங்க. ஏய் அப்படி வழியே இல்லை. அவர்தான் சொல்றாரு அப்படி வந்தாரு. போயிடலாமா? இங்கே குளிக்கிறாங்க. புரியா பேசாம நீங்க வந்து டேய் ஓடியா மண்டே போடக்கூடாது. கையிலாச்சா ஏங்க சத்தியமா ஆழமா இருக்குங்க. அங்கே போயிடலாம். இங்கே போய் சம்பவம் பாருங்க. இன்னும் லேடிஸாக இருக்காங்க. ரொம்ப வேலையாக ஆகுது. நம்ம அங்கே போயிடலாம். ஆக்சுவலாக பொன்னாட்டி வரும்போது நாங்கள் குளிக்கவே விடலை. ஏன்னா இங்கேயே விட இங்கே யாரும் இப்போ பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்கே விட்டுருக்காங்க. சரி அப்படிக்காக தான் போகணுன்னு சொல்கிறாங்க. போய் பார்க்கலாம். சப்போஸ் விட்டாங்கன்னா அங்கே போய் குளிக்கலாம். சரியான சம்பவம் பண்ணலாம் போயிட்டு. ஆக்சுவலாக இங்கே ஃபுல்லாக லேடிஸ் தான் குளிச்சுட்டு இருக்காங்க. நான் காமிச்சிருப்பேன் அந்த ஸ்பாட்டு. அங்கே வந்து அவங்க குளிக்கிறாங்க. அங்கே கூட்டமாக கம்மியாக இருக்குல்ல. இங்கே ஃபுல்லாக அந்த சின்ன பசங்க அப்படி. அதான் வண்டியில் வந்து பாரு முடியல நட்டுக்குச்சுடா. இதுக்கும் கேப் போட்டே இப்படி ஆயிடுச்சு. கேப் எடுத்துகிட்டு வரலாம். அவ்வளோதான். எப்படா போனாங்க? இதோட அதோ இருக்கிற வழி. கீழே போகிறேன். ஆக்சுவலாக இது ரெஸ்ட்ரிக்ஷன். நான் சொன்னல கீழே சில தடை செய்யப்பட்டுள்ளது. நான் தான் சொன்னேன். எனக்கு தெரியும் அந்த பக்கம் போகக்கூடாது. இப்போ தண்ணி இப்போ மழை காலம் இல்லைடா. தண்ணி கம்மியாக இருக்கு. பாலம் நான் தான் நான் 4 வருஷத்துக்கு நான் வந்ததுக்கே அங்கே விடலை. இப்பயும் அதே தான் பண்ணிருக்காங்க. பட் ஆனால் நான் வரும்போது செம்ம தண்ணி. இங்கேயே செம்ம தண்ணி. நிற்க கூட முடியாது. மண்டியில் டப்பு டப்புன்னு விழும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போய் குளிக்கிறாங்க. அதே மாதிரி இல்லாமல் எந்த ஒரு செக்யூரிட்டி யாருமே இல்லை. போன டைம் செக்யூரிட்டி இருந்தாங்க. இப்போ லேடிஸ்லாம் போயிருக்காங்க. பார்த்துக்கலாம். நான் சொல்கிறேன்லடா இந்த வாட்டி தண்ணி கம்மிடா. இங்கே போன இடத்துல செம்ம தண்ணி. நம்ம நடந்து வந்தோம் பார்த்தியா? அந்த அது என்னது பாறை இல்லைடா, பிரிட்ஜு. அது மேலே தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ பார்த்துக்கோங்க. அப்போ மழை சீசனும் என்னன்னு தெரியல. இப்போ மழை சீசனில் இன்னும் ஆரம்பிக்கல, ரெய்னி சீசனு. ஸோ அதனால் வைப்பு தான். கீழே போயிட்டு ஒரு டைவை போடலாம். நல்ல வேலை அங்கேயே குளிச்சிருவோம். மொக்கையாக இருக்குன்னு நினச்சேன். இருக்காண்டா மக்களை காமிச்சிட்டேன். இப்போ அந்த ஆன்ட்டிலாம் தம்பி விட்டா தெரில. ஆன்டிஸ் குட்டி பசங்களெலாம் அங்கே வச்சுருக்காங்க. ஆனாலும் அவங்க இங்கே வந்து குளிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? பார்த்துக்கலாம். என்ன ஆகுதுன்னா பார்த்துக்கலாம். போகலாம், வைப் பண்ணலாம். அந்த டெஸ்டினேஷன்லேருந்து இந்த டெஸ்டினேஷன் வந்துட்டோம். இன்னும் இங்கேருந்து அங்கே போய் குளிக்கணும். செப்பல் பேக்கில் அங்கே தான் தம்பி ஒன்றுங்களா விடுவேன். அங்கே பார்த்துமா நம்ம அப்படியே இறங்கிட்டு இருக்கணும். தப்பு பண்ணிட்டோம். பட் ஆனால் பரவாயில்ல, இங்கேயே குளிக்கலாம். என்னடா ஆளெல்லாம் காணோம். எவ்வளோ பேர் இருந்தாங்க அங்கடா? எங்க? அது அங்கடா உள்ளடா. ஓ அதுவா? அப்போ இது இல்லையா? நான் இது நினச்சிட்டு இருக்கேன்டா. ரொம்ப தூரம் வந்துட்டுமோ? இப்படியே வா. அங்கெல்லாம் வழுக்கும். இப்படி தானே இறங்கணும். செப்பலை ஒத்துக்கோடா. எங்க தண்ணி பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட்லாம் இங்கே செம்ம தண்ணி. அதனால தான் எனக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து நிறைய பேர் காட்ஸ் இருந்தாங்க. ஒரு 4-5 பேர் இருந்தாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்களா தண்ணியே கம்மியாக இருக்குது. ஆழமான பகுதி குளிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. இங்கே இந்த இடத்துல சமாளமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் எனக்கு தெரில. இங்கே பாருங்கள், நல்லா காய போட்டுருக்காங்க குளிச்சு முடிச்சுட்டு. எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் எப்படி காஞ்சி போயிருப்பாங்க. தண்ணி அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க நீங்களே. தண்ணியை கம்மி பாருங்கள். இங்கே பாருங்கள் தண்ணியை எவ்வளோ லூஸாக வருது தண்ணி. இப்போதைக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். பாசியாக இருக்குது பார்த்துடா. எனக்கு தெரிஞ்சு நம்ம விளாக் பார்த்துட்டு வரவங்களாம் கண்டிப்பாக இங்கெல்லாம் விடமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நல்ல வேலை, நல்ல காலமாக இவனோட புண்ணியத்தில் இந்த ஃபால்ஸை நான் இங்கே குளிக்கிறேன். நல்ல விஷயந்தான். பட் ஆனால் இதுக்கு மேலே எப்படி ஏறணும்? இப்படி தான் ஏறணும்னு நினைக்கிறேன். அந்த அருவிக்கு வந்தாச்சு. ஆக்சுவலி இங்கேயும் கூட்டமாக தான் இருக்குது. இங்கே வந்து ஆழம்னு நினைக்கிறேன். அவர் நீச்சல் தெரியுமா கேட்டார். நம்ம அந்த அருவியில் குளிக்கலாம், இங்கே பொறுமையாக குளிக்கலாம். இதான் ரூட்டு மச்சான். அப்படி அந்த பிறகு பொறுமையாக போடா. வலுக்கொண்டா பார்த்து வாடா.
முருகா செப்பல் செப்பலை விட்டுரு முருகா, சத்தியமா என்னால புடிச்சிட்டு வர முடியாது. செப்பல் இங்க விட்டுரு. வலிக்கு விட்டுச்சா? ஏய் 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 ஏய், அப்படி போடா. செப்பல் இங்க விட்ரு, செப்பல் இங்க விட்ரு, இங்க விட்ரு, இங்க விட்ரு. விட்டா ஏய் வேற லெவல் வைப். ஆனா குடிக்கவே இல்லை ஆளு பாவம். டமால் டமால் உழுது மண்டையிலே. ஆனா சரியான வைக்கிற வேற லெவல். ஆனா ஏய் முருகா, தலை தலை ஐயோ கண்டினியூ பண்றேன். ஏன்னா நான் எனக்கு நீச்சல் தெரியும்டா, நான் அச்சுன்னு வந்துடுவேன். அவர் சுத்தம் பண்ணி சொல்ற சம்மால அந்த இடத்துல செம்ம டெப்த் வர நான் இறங்குறான், அச்சுன்னு மேலே வரேன். எனக்கு ஏதோ ஏதோ வந்துருச்சுடா. சத்தியமா புரிஞ்சு போய் சுத்தம் வந்துருச்சேன். சத்தியமா அதை வீடியோ எடுக்காம விட்டேன். ஏன் நீ உனக்கு தெரியல நான் பண்ணதா உனக்கு தெரியல? நான் எவ்வளோ கத்துனா நான் தனியா வந்துடும் நான் மேலே வந்து என்ன பிடிச்சா வச்சுட்டாரா செம்ம போயும் இன்னும் சுத்திட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தனியானா நான் வந்துடுவேன். உனக்கு கூட வச்சேன்னா சரியான பாந்துச்சு. கட் பண்ணி குளிச்சுலாம் முடிச்சிட்டோம். குளிச்சு முடிச்சிட்டுனாச்சு. சரி அங்கே ஆழம் இருக்குது, நான் எனக்கு நார்மல் நீச்சல் தெரியும் சொல்லிட்டு நான் இறங்கிட்டேன். இறங்கி ஜாலியாக குளிச்சுட்டு வந்தே இருந்தேன்னா ஒருத்தர் சரியான சம்பவம். நான் ஃபஸ்ட்டே பதன்னு பேசியிருப்பேன், ஆனால் செத்துட்டேன்னு நினச்சிட்டேன். எனக்குலாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
என்ன சொல்கிறதுன்னு தெரில வேற. ஆக்சுவலாக எனக்கு நான் அவள் தான் நினச்சிட்டேன் நான். ஏன்னா நானே என்னை காப்பாற்றுற வரைக்கும் எனக்கு நீச்சல் கற்று வச்சுருக்கேன். ஏன்னா கீழே விழுந்துட்டா கரைக்கு வர வரைக்கும் கற்று வச்சுருக்கேன்னா இன்னொருத்தனை காப்பாற்ற வரைக்கும் எனக்கு அவ்வளோ தெரியாது. ஏன்னா நான் இங்கே இந்த ஸ்விம்மிங் பூலில் கற்றுன்னு இங்கே அப்படியே கிணத்துலாம் குளிச்சிருப்பேன், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய ஷார்ட்ஸ்லாம் போட்டேன். ஸோ இங்கே அதான் நினச்சி நான் ஒரு கை கூட சொல்லிட்டு கை கொடுத்தா என்ன பூச்சி அழிச்சு விட்டார் 3 வாட்டி. செம பிசுறே. ஒரு 2 நல்ல மனுஷனுங்க அவனை காப்பாற்றிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்து கரை விட்டான். ஆக்சுவலாக அதுக்கப்புறம் நான் திருப்பியும் பயம் போகணும்னு சொல்லிட்டு திருப்பியும் நான் அந்த நீச்சல் பண்ணேன். எனக்கு அது வரைக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுச்சு. நான் அப்புறம் பேசுகிறேன். நிறைய பேர் சொல்லும்போது நான் கேட்கவே இல்லை. உங்களுக்கு நீச்சல் தெரியாத இடத்துல, ஆபத்து இருக்கிற இடத்துல கண்டிப்பாக யாரும் ஆனால் எனக்கு எக்ஸப்டே பண்ணடா. ஐயோ எனக்கு அதை நினச்சாலே எனக்கு பிஸ்ராயிடுச்சுரா. அவன் பண்ணது திருப்பி என் மைண்டில் ஓடினே இருந்துச்சு. ஆனால் நீயும் அங்கேருந்து பார்த்துன்னு நானும் உன்னை பார்த்தேன்டா. நீ என்னை பார்த்துனே இருக்க. ஒருத்த ஏதோ கற்று வாங்கித்தான் பார்த்து என்னையும் பார்த்துட்டு இருக்கானா. எனக்கு என்ன சொல்கிறேன்னு கூட தெரில எனக்கு. ஆனால் நல்ல வேலை காப்பாற்றி விட்டு. யார் தெரியுமா என்னை காப்பாற்ற? ஒருத்தர் பிளாக் கலரில் அவர் தான் கடைசியாக கை கொடுத்து கரையில் விட்டார். நம்மளுக்கு ஒரு இடத்துல சப்போர்ட் இல்லாத இடத்துல இறங்கி எந்த இதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ குளிக்க வேணாம் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட லிமிட் இருக்குது சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் இன்றைக்கி தான் புரிஞ்சிச்சு. நல்லா செத்துட்டான்னு நினச்சிட்டேன். சத்தியமாக செம்ம பயம் வந்துடுச்சு. எப்படியோ அவர் தூக்கம்னு வச்சுக்கோங்களேன், அவள் தான் முழுங்கிட்டு இருப்பேன். முழுகலை, நான் மேலே வரேன் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே அவர் புஷ் பண்ணி உள்ளே தள்ளி லங்ஸில் தண்ணி போயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் தான் உள்ளே ஃபுல்லாக போய் வச்சிட்டேன். ஏன்னா எனக்கு ஃபியர் ஆகிடுச்சு. சரி அப்போ நான் தெளிவாக என்ன பண்ணேன், மேலே வந்தேன். சரி கொஞ்சம் பயத்து கம்பெனி மேலே வரேன், திருப்பி என்னை அழுத்திட்டாரு. அப்புறம் பிடிச்சது விட்டாங்க. எனக்கு அந்த பயம் வந்து அப்படியே அதுக்கப்புறம் குளிக்கவே இல்லை. ஒரு 1/2 மணி நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக அந்த பயம் போகிறதுக்காகவே திருப்பி குதித்தேன். ஆக்சுவலாக வாங்க, இதுக்கு தான் அந்த தடை செய்யப்படுத்த இடத்துக்கெலாம் போகாத அப்படி சொல்லி அங்கே போர்டு வச்சுருக்காங்க. அதை கேட்டுன்னு சைலண்ட்டாக அங்கேயிருந்து போயிட்டுருக்கணும். மறக்க முடியாத சம்பவம் இதானா. சரி பார்க்கலாம். எந்த எவ்வளோ ஏறி இருப்பா சாதுரி? நீ போடவே இல்லை. எந்த கையில் வச்சானே ஏறும். சரி அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். நான் இது மேலே பேசுறதுக்கும் விருப்பம் இல்லை. என்ன பேசுறது கூட தெரில. எனக்கு பயம்தான் வந்துச்சு. ஃபுல் பயம் ஃபுல்லாக. லாஸ்ட்டாக ஒன்று சொல்லிக்கிறேன், சப்போர்ட் இருந்தால் மட்டும் எல்லா இடத்துலையும் இறங்குங்க. மற்றபடி தடை செஞ்ச இடத்துல போய் இறங்கி ஏன்னா மாட்டி போயிடாதீங்க. பார்க்கலாம்.